ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஷேடோ டிஜிபி ஷேடோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு ரேங்க் மேட்ச். இந்த ரேங்க் மேட்ச்சில் ஒருத்தர் நம்ம ஃப்ரெண்டாக பிடிச்சிருப்போம். ஒருத்தவன் இல்லை, 2 பேர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம கொட்டாக்குள்ளே இறங்கிக்கிறோம். நேற்று வீடியோ போடாத காரணம் 2 நாளாக வீடியோ போடல, மன்னிச்சிடுங்க. இனிமேல் டெய்லி தொடர்ந்து வீடியோ வரும். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டே பண்ண மாட்டீங்க. சரி, மேலே ஒரு எனிமி இறங்கிக்கிறான். நம்ம எல்சிஎஃப் வீட்டில் இறங்குறோம். இது மாதிரி நீங்கள் இறங்கி பண்ணிங்கன்னா நல்லா எரியும், நல்லா தெரியும். சரி, எரியோன்னுக்கிற க்ரோனோ இன்னையோட முடியுது. இன்னையோட முடிஞ்சிச்சு. இன்றைக்கி முடிஞ்சிச்சு க்ரோனோ. கவலைப்படாதீங்க யாரும். எப்பயாச்சும் க்ரோனோ ஃப்ரீயாக கொடுத்து ஆடுங்க. ஜெய் கேரக்டர் தான் ஃப்ரீயாக கொடுத்துக்கிறானே, அவனை வச்சு ஆடுங்க, சூப்பராக ஆடுவான். இந்த ட்ரெஸ்ஸு வாங்கிறதுக்கு செம்ம கஷ்டப்பட்டேன் நான். கஷ்டமாக ஒரு மேஜிக் குப் கிடைக்கிறதுக்கே 1000 டைம் இதுக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணேன். அந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். நீங்கள் கேட்கலாம், மேஜிக் கியூப் தான் ஃப்ரீயாக கொடுத்தானே, ஏன்டா எடுக்கலை? நான் அந்த மேஜிக் கியூப் வச்சு ஜோக்கர் ட்ரெஸ் எடுத்துட்டேன். அதனால இந்த ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு 1000 டைம் இதுக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணேன். கஷ்டப்பட்டு 2 மேஜிக் கியூப், இன்னும் 2 மேஜிக் கியூப் எடுத்தேன். இவனுக்கு ஒரு தரமான ஹெட்ஷாட், க்ரோனோ போட்டு தரமான ஹெட்ஷாட். 144 போச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம். இனிமேட்டுக்கு வீடியோ தொடர்ந்து டெய்லியும் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை தொட்டு வச்சுங்க. அப்போ தான் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, நம்ம வீடியோவை பார்க்கலாம். உட்பேக்கர் கிடச்சிச்சு. உட்பேக்கர் மட்டும் எங்கேயாச்சும் கிடந்ததுன்னா எடுங்க. ட்ராகனோவை எடுக்கிற மாதிரி உட்பேக்கர் எடுங்க. உட்பேக்கர் ட்ராகனோட சமயம் 1 டேப்லாம் பயங்கரமாக வரும். நம்ம மேலே ஏறிடலாம். மேலே தான் கன்று கிடைக்குதான்னு பார்க்கறதுக்கு ஏறினேன். மேலே எதுவுமே இல்லை. ஒரு M60 இருந்துச்சு. M60 அடிக்கவே தெரியாது. ஒரு பேக் இருந்துச்சு. அப்புறம் ஒரு என்னது SMG இருந்துச்சு. அங்கே நீங்கள் வந்தாச்சு. இங்கே ஒரு எனிமி இருந்தால் அவனுக்கு ஒரு தரமான ஹெட்ஷாட் அடிக்கலான்னு பார்த்தா, ஆனால் க்ரோனோவை போட்டேன். இந்த க்ரோனோ ஏன் கொடுத்தானே காண்டில் இருக்கிறான். சரி, நம்ம அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். அவனை அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. 1 டேப் அடிக்கலான்னு பார்த்தா உள்ள 62 செத்துட்டான். இப்போ மரணமான க்ளோவில் வச்சுக்கிறான். பிளேயர்னு நினைக்கிறேன். எப்படியோ போட்டு தள்ளியாச்சு. இன்னொரு ஒரு எனிமி சுட்டு இருந்தான். அவன் நம்மளை தான் அடிக்கிறான்னு நினைக்கிறான். ஆமாம், நம்மளை ஒரு அடி அடிச்சிட்டான். க்ளோவால் போட்டுடலாம். க்ளோவால் போட்டோடனே சுற்றி ஓடிடலான்னு பிளான் போட்டேன். ஆனால் சுற்றி ஓடுறதுக்குள்ளே இந்த எனிமி தப்பிச்சு ஓடுருவான். அதனால் அந்த இடத்த கட் பண்ணிடுவேன். உள்ளே ஏறிட்டேன். அவ்வளோதான். அங்கே நீங்கள் வந்தாச்சு. இங்கே கீழே தான் அந்த ஃப்ரெண்டு இருக்கிறான். இங்கே போயிட்டோம். இந்த இடத்துல அந்த டப்பா பின்னாடி போய் மறைஞ்சி உக்காந்திக்கினேன். எதிர் வீட்டில் அந்த எனிமி இருந்து உக்காந்தி, சும்மா நான் தெரியாமல் உக்காந்தி ஏஞ்சிட்டேன். அதனால் அவனும் உக்காந்தி ஏஞ்சி அந்த பாருங்க, உக்காந்தி ஏந்திக்கிறான். அவனும் உக்காந்தி வந்துக்கிறான். நல்லா பிளேயர் தான். இந்த எலிட் பாஸ் போட்டுக்கிறான்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த ட்ரெஸ்ஸு நல்லா அழகாக தெரியுது. நம்ம சரி ஃப்ரெண்டு பிடிச்சிட்டோமே, சரி ஏறி போயிடலான்னு க்ளோவெல்லாம் போட்டு ஏறி போனால் ஒரு பயம்தான். அவன் அடிச்சு கிச்சு தொலைச்சிட்டான்னு நம்ம செத்துட்டு ரேங்க்லாம் கம்மியாகிடும். சரி, உக்காந்தி ஏஞ்சிக்கிறான். அவனும் உக்காந்தி ஏஞ்சிக்கிறான். நல்லா சூப்பர் ஃப்ரெண்ட் ஆகிட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரில. நல்லா பேகு பயங்கரமாக வச்சுக்கிறான். அடிச்சு கிச்சு தொலைவானா பயமாக இருக்குது. அதாவது தூரமாகவே இருக்கிறான். நல்லா ஜாலியாக எமோட் போட்டு விளையாடிட்டு வரோம். அவர் வேறு குஃபு எமோட் போடுறாரு. நம்ம தலைகீழ குதிக்கிற எமோட் போடுறோம். இப்போ கார் எமோட் போடுவார் பாரு. போட்டே தைட நம்ம மட்டும் நான் கொஞ்சங்களா போடுறா எமோட்டை போட்டே தைட கிளாப் எமோட்லாம் போட்டுருந்தோம். சரி, வெஸ்ட்டு கொடுத்தாரு. இன்னும் வெஸ்ட்டு கொடுக்கலையா? க்ரோனோ போட்டோம். 2 க்ரோனோ, 1 க்ரோனோ, 2 க்ரோனோ. அவர் க்ரோனோக்குள்ளே நான் பூந்து போகிறான். அவர் என் க்ரோனோக்குள்ளே பூந்து போகிறாரு. ஷீபா எந்திரா தாடா அப்படின்னு கேட்டால் தரவே மாட்டேறாரு. எப்படி தருவார்? நம்ம அடுத்த மேட்ச்சில் வச்சுன்னு வந்தால் தான் அவனை அடிக்கலான்னு கொஞ்சம் பிளான் போட்டேன். சரி, நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டாரே, ஃப்ரெண்ட் அடிக்கக்கூடாது. க்ளோவெல்லாம் தராடே மாஸ்டரா. நாங்கள் விளையாடின்னு இருக்கும்போது திடீர்னு அவனும் ஒரு காட்டுப்பூச்சி அடிச்சிட்டான். க்ளோவால் போடுறாடே. அவனுக்கு வேறு தெரியாது. அவன் வேறு டியூவா ஆடின்னு தான் தெரிஞ்சிருக்கும். அவர் வேறு ஸ்னைப்பர் வச்சுக்கிறார், M8-2B. சரி, மேலே ஏறிடலான்னு பிளான் போட்டேன். இந்த இடத்துல செம காமெடி. 2 பேரும் நாங்கள் மேலே ஏறலான்னு பிளான் போட்டோம். அவர் இங்கே நின்றுந்தார். சரி, அவர் கூட நின்றுந்தேன். எப்பா ஸ்கேனரில் எத்தனை எனிமி பாருங்கள். 5 ஒரு ஸ்குவாட் இருக்கிற மாதிரியே இருக்குது. சரி, அவரை மேலே கூப்பிட்டு தெரியாமல் வச்சுருந்தேன். என்னை போட்டு தள்ளிட்டுருப்பாரு. சரி, நம்ம மேலே ஏறிட்டோம். ஓடவும் ஃபுல்லாகிடுச்சு. சரி, வெயிட் பண்ணலாம். கீழே இறங்கி வந்துட்டேன். கீழே இறங்கி வந்தோடனே இவன் சுடலான்னு பார்த்தா அவன் வேறு அடிக்க மாட்டேங்கிறான். நல்லா உள்ளே ஏறிட்டேன். உள்ளே ஏறி போய் அடிக்கலான்னு பார்த்தா உக்காந்தி எழுந்திக்கிறான். 2 ஃப்ரெண்டு. இது கஷ்டம் மேட்ச்சுன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது தப்பு. அவனும் க்ளோ வாழ்த்தான். அந்த பாருங்க, ரேங்க் மேட்ச் தான் இது. ரேங்க் மேட்ச்சில் 2 ஃப்ரெண்டு. எப்படின்னே தெரில. 2 பேருமே தமிழ் தான். எமோட் போட்டு விளையாடிருந்தோம். போடே கிளாப் எமோட்டை அவரை க்ளோவால் தராடே. 2 பேருமே சூப்பர் ஃப்ரெண்டுடாக. எனக்கு க்ளோவால் தரீங்க. அவன் பயங்கரமான எமோட் போடுறான். இவனும் பயங்கரமான எமோட் போடுறான். ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க எப்படியோ. நான் நடுவில் போய் க்ரோனோ போட்டு விட்டு ஓட்டேன். கொஞ்சம் ஸ்பீடு பண்ணிட்டேன். அடுத்த வீடியோவில் சூப்பராக இருக்கும்.
நாளைக்கு என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இவங்க 2 பேரும் ஃப்ரெண்டாகி ஒருத்தனை போட்டு தள்ளாங்க. அந்த லூட் பாக்ஸில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீட்டில் எவனோ சுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதான் இந்த வீட்டு மேலே ஏறிட்டோம். மெடிக்கிட் போட்டோம்லாம். ஒருத்தன் நம்மளை அடிச்சுட்டான். அதான் மெடிக்கிட் போட்டுன்றோம். ஃப்ரெண்டு தெரியாமல் வச்சுட்டாரு. கீழே ஒரு எனிமி சுட்டுனுங்கன்னா அவனை அடிக்கலான்னு பார்த்தா இந்த ட்ரம்மு வெட்டிச்சு. ட்ரம்மை கீழே போடுறாடே, கீழே போடுறா. கீழே ட்ரம்மை போடவே முடியல. அதை போட்டான். கீழே போய் அவனை அடிக்கலான்னு பிளான் போட்டான். நான் குரோனோ போட்டான். நம்ம டீம் ஆளுக்கு வேறு சொல்ல முடியாது எனிமின்னு. அதனால் அடிச்சு காட்டுறேன் எனிமின்னு. சரி, நம்ம கீழே இறங்கி அடிக்கலான்னு பிளான் போட்டேன். கீழே குளோவால் வேறு 2 இருக்குது. குரோனோ ஃபுல் ஆயிடுச்சு. ஆனால் குளோவால் பொண்ணு ஏறிடலான்னு பிளான் போட்டேன். ஒரு குளோவால் போட்டால் இந்த குளோவாலுக்கு ஸ்கின் எப்பயோ ஃப்ரீயாக கொடுத்தா அதை எடுத்து வச்சுருந்தேன். இந்த கல் பின்னாடி வந்து உட்காந்திங்கன்னா கொஞ்சம் சேஃபாக. நம்ம டீமால் குச்சி வராரு. குளோவாலை போட்டு அவனை அடிக்கலான்னு சரியான வெறியில் இருக்கிறான். அவனை அடிக்கிறதுக்கு நல்லா MP5 வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படியே தலையிலே போடு, தூக்க முடியலையே. குளோவால் ஐஸ் குளோவால் போட்டான். சரி, அவனை அடிக்கலான்னு நான் MP5 வச்சு ஒரு அழுத்தி இப்படி. அவ்வளோதான். இங்கே தான் நம்ம ஒரு எனிமி நம்மளை அடிச்சிருவான்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு எனிமி நம்மளை அடிச்சு போட்டான். நம்ம டீம் ஆல்ரெடி இப்போ ரிவெஞ்சு கொடுப்பாரு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இவன் தான் அந்த காண்டு பூச்சி. இப்போ நம்ம டீம் ஆல் தலையிலே வைப்பார் பாருங்க, MI2Bயை வச்சு. இருங்க வெயிட். ஒரு அடி அடிச்சாரா. நம்ம டீம் ஆல் மரண அடி. ஒரு குளோவால் போட்டு அடிப்பார் பாருங்க, வெறித்தனமான அடி. அவ்வளோதான், டீம் ஆல் கேலி. அவ்வளோதான், முஷ்டான். வேற லெவல் டிரைவன் பேர் ஐ ஏஜென்ட் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திஸ் இஸ் டிஜிபி ஷாடோ.